ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு பிஜிஎம் கோட் ஃபார்மிங். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளங்குட்டிகளை எப்படி பராமரிக்கிறது, ஒரு பண்ணையை டெவலப் பண்ணால் அதுக்கு முக்கியமான ஒரு ஊன்றுகோல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இளங்குட்டிகள். இளங்குட்டிகளை நம்ம எந்த அளவுக்கு சரியாக பராமரித்து கொண்டு வரோமோ அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம பண்ணை டெவலப் ஆகிடுங்க. அதனால் நம்ம பண்ணையை டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இளங்குட்டிகளை நீங்கள் நல்லா கவனித்து பராமரிக்கணும். இப்போ ஆடுகளை பராமரிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நம்ம இளங்குட்டியிலேருந்து சீக்கிரமாக இளங்குட்டிகளை பராமரித்து கொண்டு வரதன் மூலயமா தான் நம்மளுடைய பண்ணை டெவலப் ஆகும். அந்த முறையில் இளங்குட்டிகளை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, ஒரு தாயாடு நம்ம பிடிக்கிறோம் அப்படின்னா அந்த தாயாட்டுக்கு நல்ல பால் உற்பத்தி திறன் இருக்குதா அப்படின்னு பார்த்து பிடிக்கணுங்க. நல்ல பால் உற்பத்தி திறன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களோட குட்டிகள் சீக்கிரமாக வளர்ந்துருவாங்க. இல்லைன்னா பார்த்திங்கன்னா கொஞ்சம் நோஞ்சா மாதிரி இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா, ஒரு ஆடு ஒரு குட்டி போட்டுச்சுன்னா பிரச்சனையே இல்லை. 2 குட்டி போடுது அப்படின்னா 2 குட்டிக்கு காப்பாற்றுற அளவுக்கு அந்த ஆட்டுக்கு பால் போதுமான்னு பாருங்கள். சப்போஸ் பால் பத்தாது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஒரு குட்டியை தாயோடு விட்டுருங்க. ஒரு குட்டிக்கு நீங்கள் பசும்பால் கொடுத்து வளர்த்துக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்ப்பால் சரியாக கிடைக்கல அப்படின்னா குட்டிகள் சீக்கிரம் வளர்ந்து வராது. அதனால தான் அப்படி சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே நம்ம மாடு குட்டி போட்டிருக்கோம். அதில் அவங்களோட பால் உற்பத்தி திறன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். கண்டிப்பாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ தலைச்சங்குட்டி அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குட்டி தான் போடும். அதுலேயே நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம் இந்த ஆடு பால் உற்பத்தி திறனுக்கு சரியான ஆடா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்து குட்டி போடும்போது பார்த்திங்கன்னா 2 குட்டிகள் போடும். அந்த 2 குட்டிக்கும் சரியான பால் இருக்கான்னு பார்த்துக்குங்க. இல்லைன்னா ஒரு ஆட்டை தாயிலேருந்து பிரிக்க வேண்டாம். ஒரு ஆட்டுக்கு மட்டும் நம்ம பசும்பால் கொடுத்து தாயோடையே விட்டுறலாம். ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. இதனால் இப்படி நம்ம செய்கிறதுனால ஆட்டுக்குட்டிகளை சீக்கிரமாக நம்ம வளர்த்து கொண்டு வர முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா, நம்ம ஆட்டுக்குட்டிகளுக்கு ஒரு குட்டி போட்டு ஒரு 10 நாளில் பார்த்திங்கன்னா ஆடு குட்டிகள்லாம் சீக்கிரம் தவ பிடிக்க கற்றுக்கும். அதை நம்ம தான் கற்றுக்க வைக்கணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 நாள் ஆயிடுச்சு அப்படின்னாவே கொஞ்சம் கொஞ்சமாக வேப்பந்தவை இல்லை இது மாதிரி சவுண்டல் தவை அது மாதிரி ஏதாவது உடச்சி நம்ம கட்டணுங்க. இப்படி கட்டுறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டிகள் சீக்கிரமாக தாய்ப்பாலை ரொம்ப அதிகம் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஓரளவுக்கு கம்மியாக தாய்ப்பால் இருந்தாலும் கூட பிரச்சனை இல்லைங்க. அவங்க சீக்கிரம் தவை பிடிப்பாங்க. தவை பிடிச்சிட்டு பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் தாய்ப்பால் அதிகம் தேவைப்படாது. தவை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாவே குட்டிகளை ஈஸியாக காப்பாற்றி கொண்டு வந்துடலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அந்த இறைய எடுத்து சாப்பிட தெரியாது. நம்ம வேப்பந்தவையோ இல்லை ஒரு சவுண்டல் தவையோ கொண்டு கட்டும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அது பிச்சு திங்க தெரியாது. இவங்களுக்கு முன்னே பிறந்திருப்பாங்கல்ல, அந்த ஆட்டில் ஏதாவது ஒரு 1-2 ஆட்டை இவங்களோட கலந்து விடும்போது பார்த்திங்கன்னா அவங்க சாப்பிட்றத பார்த்துட்டு இவங்களும் அந்த இறையை எப்படி பிச்சு திங்கணும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு கற்றுக்குவாங்க. நம்ம வீட்டில் அப்படிதாங்க. ஒரு 2-3 குட்டிகள் இவங்களுக்கு முன்னே பிறந்த குட்டிகளை நம்ம இவங்களோட கலந்து விட்டுருவோம். அவங்க பிச்சு சாப்பிட்றத பார்த்துட்டு சாப்பிடுவாங்க. பக்கத்துலேயே ஒரு ஏனத்தில் தண்ணி வச்சிட்டோம்னா அவங்க இறைய சாப்பிட்டு தண்ணி குடிக்க கற்றுக்குவாங்க. எப்படியும் அந்த பெரிய குட்டிகள் குடிக்கும். அதை பார்த்துட்டு ஓ ஏதோ பண்ணுறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன குட்டிகளும் பார்த்து வாயை வச்சு தண்ணி குடிக்க கற்றுக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால சீக்கிரமாக உங்கள் ஆடு குட்டிகள் நல்லா இறை எடுக்க கற்றுக்குவாங்க. இதனால் நீங்கள் ஆட்டு குட்டிகளுக்கு பால் பத்தலை அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ் இல்லாமல் நம்ம கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 15 நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒன்று செய்யணும். அது என்னன்னு பார்த்திங்கன்னா குடற்புழு நீக்கம். இப்போ வேப்பலை இது மாதிரி கொடுக்கறதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு குடற்புழு கண்ட்ரோல் ஆகும். பிறந்த குட்டிகளுக்கு வேப்பலை தான் முக்கியமாக கட்டுவாங்க. அதுவும் ஒரு முத்தனை இலையாக பார்த்து கட்டும்போது பார்த்திங்கன்னா அவங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. இதனால் ஓரளவுக்கு
குடற்புழு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இருந்தாலும் கூட நல்லா முற்றிலும் கண்ட்ரோல் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். நம்ம வந்து குடற்புழு நீக்கம் வந்து ஒரு 15 நாளையில் வந்து குட்டிகளுக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்தாகணும். அவங்களோட வெயிட்டை பொறுத்த அளவுக்கு நம்ம எத்தனை எம்எல் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம மெடிக்கல்லே வந்து வாங்கிட்டு வரும்போது கேட்டு நம்ம வந்து அது மாதிரி கொடுத்துர்லாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா ஆடும் இறை எடுத்துகிட்ருக்கு. ஆனால் இந்த ஆடு மட்டும் இறை எடுக்கலை, தனியாக நின்று கத்திக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சொரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இதனால் வந்து இவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும். நம்ம ஆடுகளுக்கெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக வாய்ப்புண் வந்துச்சு. இப்போ இவங்க அம்மாவுக்கும் வாய்ப்புண் இருந்துச்சு. இவங்க வந்து தாய்கிட்ட பால் குடிச்சிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக வாய்ப்புண்ணுங்கிறது ஒரு தொற்று நோய் மாதிரி எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பரவும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் இவங்களோட வால் பகுதிக்கு கீழேயும் அடியிலையும் வந்து அம்மா நோய் மாதிரி இருக்குது. கண்டிப்பாக சீக்கிரம் சரி பண்ணிடுவேன். எப்போ பார்த்தாலும் சொரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இந்த ஆடுகள்லையும் பார்த்திங்கன்னா ஒரு சில குட்டிகளுக்கு வந்து லைட்டாக இருக்குது. அந்த குட்டிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா அரிக்கும் போல் சொரிஞ்சிக்கிட்டே இருக்குது. நான் வந்து மஞ்சளும் வேப்பனையும் வந்து கலந்து வச்சுட்டு தாங்க இருக்கேன் ரெகுலராக. கண்டிப்பாக சீக்கிரம் சரியாயிடும். நம்ம இளங்குட்டிகளுக்கு வந்து நோய் இல்லாமல் காப்பாற்றி கொண்டு வந்துட்டாவே போதுங்க. ஒரு 6 மாதத்தில் வந்து குட்டிகள்லாம் ஆடாயிடும். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே இப்போ தீனி வந்து எடுக்க கற்றுக்கிட்டாங்க. இதனால் எனக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட பால் பத்தலைனாலும் கூட எனக்கு பிரச்சனையே இல்லைங்க. ஓரளவுக்கு சீக்கிரம் தீனி சாப்பிட்டு தண்ணி குடித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வயிறு ஃபுல்லாகிடும். கத்த மாட்டாங்க. அப்படியே போய் சைலண்ட்டாக படுத்துருவாங்க. பார்க்கறதுக்கே கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக மேய்ச்சலில் வந்து ஆடுகளை விட்டு வளர்க்கும்போது இவங்களுக்கு ஆடுகளுக்கு வந்து உணிகள் வந்து நிறையாவே இருக்கும். இப்போ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் மேய்ச்சலில் தான் விட்டு வளர்க்குறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அடிக்கடி உணி பிரச்சனை நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஆடுகளுக்கு நிறையாவே இருக்கும். ஏன்னா செடி கொடிகளில் வந்து உணிகள் நிறையா இருக்கும். நம்ம ஆடுகள் மட்டும் மேய்க்கல, நம்மளுமே நிறைய ஆடுகள் மேய்ப்பாங்க. அந்த ஆடுகளில் இருக்கிற உணிகள் வந்து செடிகளில் வந்து இறங்கிக்கும். நம்ம ஆடு போய் மறுபடியும் அங்கே மேயும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஆடு மேலே ஏறிக்கும். இதனால் வந்து மேய்ச்சலில் வளர்க்குற ஆடுகளுக்கு உனி தொல்லை இருக்கும். அந்த உனியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துட்டோம்னா போதும், சூப்பராகவே நம்ம குட்டிகளை வந்து காப்பாற்றிடலாம். இவ்வளோதாங்க. நம்ம ஒரு குட்டிகளை வந்து இளங்குட்டிகளை காப்பாற்றி கொண்டு வரணும்னா இவங்களாம் தான் ஒரு முக்கியமான விஷயம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்களாம் ஓரளவுக்கு நிறைய சாப்பிட்டு வந்து படுத்து எல்லாம் பாருங்கள் அசை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.